Three, two, one, action. ரைட் எடுத்து ரைட் அடிப்போம் ரைட்ல ரைட் வெயில வானத்தை பிடிப்போம் தோழனுக்கு தோல் கொடுப்போம் தொல்ல வந்தா லேட்டு பார்ட்டில முடிப்போம் பாடுவனா போட்டுவனா வெயிட் ஆஃப் ஃபைட் ஒன் பஞ்சில கெளிப்போம் ஆடுவனா ஓட்டுவனா அட்டில டைட் கானா ஒய்பில மதிப்போம் ஒய்பில மதிப்போம் வெயிட்டிங் மேல அப்புறம் 6 போட்டு ஸ்டேட் மாதிரி இல்ல மாறும் நான் கொடுக்க ரேட்டிங் வெயிட்டிங் Wipe, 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 wipe